கொட்டங்காடு ஸ்ரீ சபரி மர அறுவை மில். இன்றைக்கி நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி ஒரு கட்டலோட டிசைன் பற்றி பார்ப்போம். இது நம்ம தலை வச்சு படுப்போம் இல்லையா, அந்த சைடு வரக்கூடிய ஒரு டிசைன், ஃப்ளவர் கைண்ட் ஆஃப் டிசைன். மேலே வந்து ஆர்க் டிசைன் கொடுத்துருக்கோம். இது வந்து கால் சைடு வரக்கூடிய டிசைன், நடுவில் வந்து செக்குடு டைப் ஆஃப் டிசைன் நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே ஒரு ஃப்ளவர் டிசைன் நம்ம கொடுத்துருக்குறோம். கால் பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாடலான ஒரு டிசைன் நம்ம பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு கல்யாண ஆர்டர் தான். பீரோல் லாஸ்ட் டைம் பார்த்த அந்த பீரோல், இந்த கட்டில் எல்லாம் சேர்த்து நம்ம கொடுத்தது. இது மாதிரி கல்யாணத்துக்கு தேவையான பீரோல், கட்டில், சோபா, டைனிங் டேபிள், இது எது வேணாலும் மேலே உள்ள நம்பருக்கு கூப்பிடுங்க. எல்லாமே நம்ம டீக்கில் பண்ணும்போது எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் அப்பியரன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பொருட்களை நம்ம கல்யாண பந்தலில் வைக்கும்போது நல்ல ஒரு லுக்கு கிடைக்கும். வர்றவங்களுக்கும் நல்லா செஞ்சுருக்காங்கிற ஒரு இது இருக்கும், என்ன இருக்கும். இதோட பெட் சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பெட்லேயே நம்ம வந்து மேலே போடுற அந்த டாப் பலகையிலேயே நம்ம இந்த மாதிரி ஒரு பெயிண்டிங் பண்ணி தான் நம்ம கொடுப்போம். இது அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி சோபா